ஹலோ வியூவர்ஸ், இப்போது நான் வந்து உங்களுக்கு நண்டு கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதுதான் நண்டு கிரேவி. நீங்களும் இது 1/2 kg மேலே இது எல்லாம் க்ளீன் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், இப்போ வந்து தக்காளி 2 தக்காளி, 2 வெங்காயம், 4-5 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன்னு இது சோம்பு, இதுக்கு வந்து தேங்காய் ஒரு 2 பீஸு, இஞ்சி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, இது வந்து லாஸ்ட்டாக கருவேப்பிலை போடுறதுக்கு. இது வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூன். இது ரொம்ப காரம். கொஞ்சம் மஞ்சத்தூள். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோ தான். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்கிட்டு ஆட்டி செய்யலாம். முன்னெல்லாம் நான் அப்படியே எல்லாமே எண்ணெயிலே வதக்கிட்டு அப்படியே மசாலா போட்டு நான் செஞ்சு உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படி இல்லை, நான் ஆட்டிட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நண்டு, தக்காளி, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இதில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, தேங்காய், இது வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள். இப்போ எப்படி செய்யறதுன்னு நம்ம எல்லாம் வதக்கிட்டு ஆட்டி செஞ்சு. இப்போ பாருங்கள் விவர்ஸ், இப்போ மிளகு போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், சீரகம், சோம்பு, மூணுத்தையுமே கொஞ்சம் நல்லா எல்லாமே நம்ம வதக்கிட்டு செய்வோம். எல்லாமே எண்ணெயில் வதக்கணும். ஒரு 2 minutes வதக்கணும். இன்னைக்கு வதக்கி ஆட்டி நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ வெங்காயம் போட்டுருக்கோம். வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுக்கிற பாருங்க. 4 பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதுலேயே நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 2 பீஸ் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காயும் கொஞ்சம் வதங்கலாம். பாருங்கள், தேங்காயும் வதங்கிச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மசாலா போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நாங்கள் 1 ஸ்பூனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுவும் நல்லா எண்ணெயில் வதக்கி கொஞ்சம் பச்சை மிளகாய் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம மசாலாலாம் போட்டுடலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தனியாத்தூள் 2 ஸ்பூனு, வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், இதுவும் போட்டு வதக்கிடலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுடலாம். தக்காளி 2 தக்காளி அதெல்லாம் போட்டு எல்லாமே சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. எல்லாமே நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம ஆட்டிட்டு தாளிச்சு விட்டுடலாம். கொஞ்சம் எல்லாம் பாருங்கள் விவர்ஸ், இப்போ எல்லாமே வதக்கி வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு ஆட்டிட்டு நண்டு விவர்ஸ். இப்போ வந்து ஒரு 4 பட்டை லவங்கம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஆட்டி வச்சுருக்க மசாலா பாருங்கள், எல்லாமே சேர்த்து நம்ம ஆட்டி வச்சுருக்கோம். அந்த மசாலா எல்லாம் அப்படியே நல்லா வதங்கிட்டோம். மசாலா இப்போ எல்லாத்தையும் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி போடலாம். இப்போ ஜாரில் இருக்கிறதெல்லாம் போட்டு காட்டுறோம். பாருங்கள் விவர்ஸ், பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடலாம். கொஞ்சம் எண்ணெயிலே அது நல்லா வந்துட்டோம். அதே நம்ம இப்போ மூடி போட்டு விடலாம். அது எண்ணெய் எல்லாம் கொச்சி மேலே வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நண்டு போட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
இப்போ பாருங்கள் விவர்ஸ், நான் வந்து நண்டு போட்டுட்டேன். நண்டு போட்டு இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும், அதுக்காக நான் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஹலோ விவர்ஸ், இப்போ நம்மளோட நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டு இறக்கிடலாம். பாருங்கள், நம்மளோட நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுடைய நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே ஆட்டி செஞ்சுருக்கேன் திக்காக.